போக்கட்டுமா பச்சை பச்சை கிளி உனக்கு அத பரிசமா போடட்டுமா அழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா வாழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா ஏரி கோளங்களெல்லாம் வீடுகளாச்சு காட்டு மரங்களெல்லாம் காணாமலே போச்சு வண்டி வாகனங்க வெளிய விடும் மூச்சு சீண்டி பார்த்ததில மேகம் ஓடி போச்சு போச்சு குளமெல்லாம் கொதி போட காத்திருக்கு ஜாக்கிரதை சுரண்டலத்தான் ஒழிச்சிடுவோம் விவரமாக வாழ்ந்திடுவோம் வீரமும் காதலும் தமிழனுக்கு இரு கண்கள் போல தன் தாய் திரு நாட்டிற்கு ஓர் ஆபத்தென்றால் தோள்கள் தின விழுத்து வீரமாக தன்னை உற்சாகப்படுத்திக் கொள்ள அவன் பாடி ஆடிய நடனமே தேவராட்டம். இந்த தேவராட்டம் தேவர்களால் ஆடியது என்பது ஒரு ஐதீகம். இந்த தேவராட்டம் ஒயிலாட்டத்தை விட சிறிது அதிவேகமாக இருக்கும். ஆகையால் இந்த தேவராட்டம் ஆடிய பிறகு அதி உற்சாகத்தோடு தமிழன் சென்று போர்க்களத்தில் கலந்து கொள்வான். இந்த தேவராட்டத்தின் தற்காலத்தில் விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கூறப்படும் ஆக்ரோபாட்டிக்ஸ்க்கு நாம் ஓமை செய்வதில் தவறில்லை. இந்த தேவராட்டத்திற்கு சரியான பின்பிட இசையானது உரிமை மேளமாகும். அதாவது ட்ரும் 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 என்பதை
கொற்றவை ஆட்டம் என்றும் ஒரு பெயர் உண்டு என்று சங்க குறிப்புகளில் காணப்படுகிறது. கொற்றவை என்பது பார்வதியின் ஒரு பெயர். அது வெற்றிக்கு அடையாளமாகும். வெற்றி பெற்ற தமிழன் தன்னுடைய விடாமுயற்சியை காட்டுவதற்காகவும் புயபலத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்காகவும் வெற்றி கழுப்பிடும் பாடி ஆடுவதே இந்த சிக்காட்டமாகும். இந்த சிக்காட்டம் ஆடும் பொழுது கையில் குச்சியோ ஆயுதத்தை வைத்துக் கொள்ளலாம். இந்த சிக்காட்டம் ஆடும் பொழுது வாகை மாலை சூடி ஆடுவது மரபாக இருந்தது. டிகிடிங்க உள்ளங்காலு குலுங்க உடுக்க பாட்ட பாட்டங்க உரிமை தாட்ட தாட்டங்க அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு முறுக்கிக்கிட்டே வெள்ளம்ப துட்டிக்கிட்டே முறுக்கிக்கிட்டு வெள்ளம்ப துட்டிக்கிட்டு குதிரை மேல ஏறி வைகையா தட்டாங்க அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு கொம்பு புதி கொலவை போட்டு பொட்டுதடா மக்களங்க புருஷனும் பொண்ணா சேர்ந்து ஓடுதடா கொண்டாட்டங்க எப்போதுமே கச்சேரி ஜோரா கலகட்டுற ஊருதாண்டா நாட்டு வெடி மாதத்தை குழிச்சு சத்தமும் அதிகம் இருக்கும் இங்க சத்தியமும் நிறைஞ்சிருக்கும்.